ஹே காய்ஸ், இப்போ நம்ம கிளம்பிட்டோம்.
photographer photographer come dance master ആണോ ഇയാളെ ചേട്ടൻ ஹே காய்ஸ், இப்போ நம்ம கிளம்பிட்டோம். நான் கண்ணூர்லேருந்து அண்ணனை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அண்ணன் தான் நம்மளை நல்லபடியாக 4 நாள் ஆக்சுவலாக நம்ம வந்து கண்ணூரை ஒரு நாள் வந்து விசிட் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தோம். ஏன்னா கேரளாவில் 5 இடம் நல்ல இடம் நிறைய இருந்தது. ஆனால் இந்த ஒரு கேரளா சாமிங்க வந்து டான்ஸ் ஆடுவாங்க. ஆக்சுவலாக அந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க, கண்ணூர் வீடியோ இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக அண்ணன்ட்ட கேட்டிருந்தேன். அண்ணன் வந்து கண்டிப்பாக வாங்க தம்பின்னு சொன்னாங்க. ஏன்னா இங்கேயும் கிடையாது. இங்கேருந்து ஒரு சில இடத்துக்கு கொஞ்சம் சுற்றிட்டு போய் காட்டி ஒரு சில இடம்லாம் அலைஞ்சு தான் அந்த இடத்த நம்ம பார்த்தோம், அந்த சாமியை பார்த்தோம். ஸோ எனக்காக ரொம்ப அண்ணன் அலைஞ்சாங்க. அப்புறம் லாக்டவுன், கர்நாடகாவில் லாக்டவுன். ஸோ அதனால் வந்து ஒரு 3 days வந்து இங்கே நம்ம ஸ்டே பண்ணது ஆகிடுச்சு. 4 நாள், ஒரு நாள் வந்து நம்ம 6 நாள் வந்திருந்தோம், இன்னும் ஒரு 3 நாள் தம்பி வந்துட்டாங்க. ஓகே, 4 நாள் வந்து நம்ம ஃபுட்டு நல்லா பார்த்துக்கிட்டு தங்க வச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்து எந்த ஒரு குறையும் கிடையாது. முட்டை கிரேவி, பிரியாணி, வேறு லெவல் எல்லாமே வாங்கி கொடுத்தீங்கல்ல, அப்போ சொல்லி தானே ஆகணும். சொல்கிறா எல்லாத்தையும் நீயே பேசிட்டு இருந்தா சொல்லு. நல்லா பார்த்துக்கிட்டாரு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, கண்டிப்பாக வந்த உடனே கிளம்பிடுவோம் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோமே. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாரு. வீட்டில் கூட இந்த அளவுக்கு பார்த்துப்பாங்களா என்னன்னு தெரில. வேலைக்கு போயிட்டு சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு, ஐயோ தம்பிங்க வீட்டில் இருப்பாங்களேன்னு சொல்லி அதே ட்ரெஸ்ஸோடய வேகமாக சாப்பாடு வாங்கிட்டு வந்தார். கண்டிப்பாக மறக்க முடியாது. நான் ரொம்ப சொல்கிறேன். கண்டிப்பாக நம்ம வந்து நல்ல நிலைமைக்கு வரும்னு நினைக்கிறதுல ஒரு முக்கியமான இவர் தான். அண்ணன் பேர் மேடி. ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தம்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பயங்கர டேலண்ட் உள்ள பேர்ஸ் 2 பேருமே. நம்ம எல்லாமே சப்போர்ட் பண்ணுவோம். கை காட்டுங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லுங்க. ஓகே, நம்ம இங்கேருந்து உடுப்பி போகிறோம். உடுப்பி போயிட்டு வேற லெவல் பண்ணுறோம். ஓகே ஓகே, சரியாண்ணா? மஜாய் மஜாய்.
பாய் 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 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய் சொல்லிருங்க எல்லாம் பாய் பஸ் வந்துருச்சு பாய்